இந்த ஒரு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா 110cc கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு 7 பட்ஜெட் பைக் பாப்புலரான பைக் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காம அந்த பெல் பட்டனே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஹீரோவுடைய பேஷன் எக்ஸ்ட்ராக்கு. இதில் எக்ஸ்ப்ரோ ஆப்ஷனுமே இருக்குது. ஆனால் எக்ஸ்ட்ராக்கில் உங்களுக்கு வந்து எல்இடி ஹெட்லாம், டிஜிட்டல் கன்சோல், ப்ளூடூத் கனெக்டிவிட்டி ஃபீச்சர்ஸ் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். டிஸ்கவரி ட்ரம் ரெண்டு ரெண்டுமே கிடைக்குது. மைலேஜ் பார்க்கும்போது per லிட்டருக்கு 58 to 65 கன்ஃபார்ம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதோட மேக்ஸிமம் பிரேக்கர்ஸ் பார்னு பார்க்கும்போது 9 வந்து கொடுத்துருக்காங்க. டார்க்னு பார்க்கும்போது 9.8 வந்து கொடுத்துருக்காங்க. 4 ஸ்பீட் கியர் பாக்ஸோட வருது. இதோட ரேட்டுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 95,000 பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து இருக்குது. இது வந்து ஆன் ரோட் ப்ரைஸ் தான். அடுத்தபடியாக பார்க்கும்போது ஹோண்டாவில் CD110 ட்ரீம் ரொம்ப வருஷமாக மார்க்கெட் இருக்குது. கிட்டத்தட்ட ஸ்ப்ளெண்டருக்கு ஈக்குவலான ஒரு பைக்கு. ஸோ ரீசெண்டாக கூட ஹோண்டாவில் சைன் வந்து 100 வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இது வந்து 110cc கேட்டகரியில் வரும். மைலேஜ்னு பார்க்கும்போது சேம் 58 65 கன்ஃபார்ம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் per லிட்டருக்கு. இதோட மேக்ஸிமம் பிரேக்கர்ஸ் பார்க்கும்போது 8.6 வந்து கொடுத்துருக்காங்க. டார்க்னு பார்க்கும்போது 9.8 வந்து கொடுத்துருக்காங்க. 4 ஸ்பீட் கியர் பாக்ஸோட கிடைக்குது. இதோட ரேட்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 90,000 பட்ஜெட்டில் கிடைக்குது. ஒன்லி ட்ரம் ஆப்ஷன் மட்டும் தான் இருக்குது, டிஸ்க் இதில் வந்து இல்லை. அடுத்த பார்க்க போகிற இதே பிராண்டில் உள்ள ஹோண்டாவோட லிவோ. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்டைலிஷான ஸ்போர்ட்டியான டிசைனில் ப்ரீமியம் லுக்கில் உங்களுக்கு வந்து இருக்கும். 110cc கேட்டகரி தான். இதோட மேக்ஸிமம் பிரேக்கர்ஸ் பார்க்கும்போது 8.6 வந்து கொடுத்துருக்காங்க. டார்க்னு பார்க்கும்போது 9.8 வந்து கொடுத்துருக்காங்க. 4 ஸ்பீட் கியர் பாக்ஸோட கிடைக்குது. இதோட ரேட்னு பார்க்கும்போது 95,000 பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து கிடைக்குது. இதில் உங்களுக்கு டிஸ்கவரி ட்ரம் ரெண்டு வெரைட்டியுமே கிடைக்குது. அண்ட் நாலாவது பார்க்க போகிறது டிவிஎஸோட ஸ்டார் சிட்டி பஸ். இதுவுமே ரொம்ப வருஷமாக மார்க்கெட்டில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு பைக்காகவும் இருக்குது. எல்இடி ஹெட் உங்களுக்கு இது வந்து கிடைக்குது. ட்ரம் டிஸ்கவரி ரெண்டு வெரைட்டியுமே கிடைக்குது. மைலேஜ்னு பார்க்கும்போது 65 70 கிலோமீட்டர் தாராளமாக இதில் வந்து எதிர்பார்க்கலாம். இதோட மேக்ஸிமம் பிரேக்கர்ஸ் பார்க்கும்போது 8 கொடுத்துருக்காங்க. 8.0 வந்து கொடுத்துருக்காங்க. டார்க்னு பார்க்கும்போது 9.8 வந்து கொடுத்துருக்காங்க. 4 ஸ்பீட் கியர் பாக்ஸோட இருக்குது. இதோட ரேட்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 92,000 95,000 வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேரியன்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு இதோட ரேட் இருக்கும். அடுத்ததாக பார்க்கும்போது டிவிஎஸோட ரேடியான் 110 நல்ல சூப்பரான ஒரு காம்பேக்டான பைக். ட்ரம் வேரியன்ட் டிஸ்கவரி ரெண்டு வேரியன்ட்டில் கிடைக்குது. மைலேஜ்னு பார்க்கும்போது 58 65 நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். இதோட ரேட்டுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 89,000 ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதோட வேரியன்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இருக்குது. டாப் மாடல் வந்து டிஜிட்டல் கன்சோல் உங்களுக்கு வந்து வந்துடும். அடுத்த பார்க்கும்போது பஜாஜோட பிளாட்டினா 110 ABS 5 ஸ்பீட் கியர் பாக்ஸோட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிஜிட்டல் கன்சோலுமே உங்களுக்கு இது வந்து இருக்குது. மைலேஜ்னு பார்க்கும்போது per லிட்டருக்கு 65 to 70 கன்ஃபார்ம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். டிஸ்கவரி ட்ரம் ரெண்டு வெரைட்டியுமே கிடைக்குது. மேக்ஸிமம் பிரேக்கர்ஸ் பார்க்கும்போது 8.4 வந்து கொடுத்துருக்காங்க. டார்க்னு பார்க்கும்போது 9.8 வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 89,000 ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட 95,000 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதோட வேரியன்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு இதோட ரேட் வந்து இருக்குது. கடைசியாக பார்க்கும்போது பஜாஜோட CD110X. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்பீட் கியர் பாக்ஸோட இருக்குது. நல்ல லோட் வைக்கிறதுக்கு இந்த வண்டி சூப்பராக இருக்கும். இதோட மைலேஜ்னு பார்க்கும்போது per லிட்டருக்கு 65 70 கன்ஃபார்ம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதோட பிரேக்கர்ஸ் பார்க்கும்போது 8.4 வந்து கொடுத்துருக்காங்க. டார்க்னு பார்க்கும்போது 9.8. இதோட ரேட்டுன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 85,000 பட்ஜெட்டில் இந்த பைக் உங்களுக்கு வந்து இருக்கும். ஒரு டீசெண்டான ஒரு காம்பேக்டான ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு பைக்குன்னு சொல்லலாம்.